இன்றைக்கி ஒரு 1 hour ரொட்டீன் தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணலான்னு பிளான் பண்ணியிருந்தேன். பட் எழுந்திரிச்சது என்னவோ லேட் ஆகிடுச்சு. நேற்று நைட்டு பிளான் பண்ண எதையும் இனிமேல் பண்ண முடியாது. 2 பேருக்கும் வேறு தனித்தனியாக சமைக்கணுமா, என்ன பண்ணலான்னு யோசிக்கிறதுக்கே பாதி நேரம் அதிலேயே ஓடிடுச்சு. சாய்க்குட்டிக்கு கேரட் ரைஸ் ரெடி பண்ணிடலான்னு பிளான் பண்ணியிருந்தேன். அவனுக்கு வெங்காயம் எதுவும் ஆட் பண்ணக்கூடாது. கடாயில் எண்ணெய் விட்டு கேரட் மட்டும் போட்டுட்டு கொஞ்சம் பச்சை வாசம் போனதுக்கப்புறமா ரைஸ் சேர்த்துட்டு காரத்துக்கு மிளகுத்தூள் மட்டும் சேர்த்துருந்தேன். அவனோட லஞ்ச் முடிஞ்சதுக்கப்புறமா பாப்பாவுக்கும் சிம்பிள் தான் எக் ரைஸ் ரெடி பண்ணியிருந்தேன். கடாயில் எண்ணெய் விட்டு வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து பச்சை வாசம் போனதுக்கப்புறம் 2 முட்டை அதில் சேர்த்துட்டு மிளகாத்தூள், மஞ்சத்தூள், கரம் மசாலா காரத்துக்கு சேர்த்து பொரியல் மாதிரி ரெடி பண்ணதுக்கப்புறமா ரைஸ் சேர்த்து கிளறிட்டோன்னா எக் ரைஸ் சூப்பராக ரெடி ஆகிடும். லாஸ்ட்டாக 2 ரைஸுக்குமே நெய் சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா ஆஃப்டர்நூன் வரைக்கும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். மார்னிங் ஸ்நாக்ஸுக்கு 2 பேருக்குமே ட்ராகன் ஃப்ரூட் கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். லஞ்செல்லாம் பேக் பண்ணி பசங்களையும் ஸ்கூலுக்கு அமுச்சு விட்டாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு ஷார்ட்ஸில் பார்க்கலாம். Bye.